வெல்கம் டு ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் லேப் ப்ராக்டிக்கல் எக்ஸசைஸ் நம்பர் 11 ப்ரிப்பரேஷன் ஸ்டூடெண்ட் ரிசல்ட் ஷீட் ப்ரிப்பரேஷன் ஆஃப் ஸ்டூடெண்ட் ரிசல்ட் ஷீட் ஆர் ப்ரொசீஜர் டு கிரியேட் எ ஸ்டூடெண்ட் ரிசல்ட் ஷீட் ஓகே. So here you are taking the account of the first semester student results. So column headings, serial number, register number, name, then subject name, science, maths, English, VCS, support to science and total, percentage, result and the class. Okay. So, with the using of Excel sheet, Microsoft Excel. As usual, you open a blank Excel sheet. Okay, blank Excel sheet. Then you type in heading, first semester student result. So, you merge it in its column. First semester student result. So, caps on meaning it. First semester student result sheet. Okay. Then serial number, register number, name, Tamil, English, Maths, CS, Computer Science, Total, then so Science, Maths, Total, Percentage, Result, Class. Percentage. Class. Okay. So the subject name is your choice. So science, maths, English, computer science, anything. Okay. So depends upon your subject. Right. Next, you are at that serial number 1. So register number 19 UCS 00. So name of the Kanmani, yeah. Tamil is 89, English 45, Maths 80, Computer Science 90. So you calculate the total percentage, result and the class. Okay, this you order the number of student. So same 90, you see here. UCS 002 Kala N and then subject 35 11 35 11 67 45 nothing then 3 19 UCS 003 mother yes. So Tamil 90 89 99 99. So you find out the total percentage and result and the class means distinctions first class or second class like that. It is mean by class. Okay. Right. If, so first, how to calculate the percentage, how to calculate the total. You already know how to calculate the total. Total on the dependent on the sum of the mathematical function. So equal to sum. Sum of, so in the Tamil learning, in computer science, you can select one, no? Select one, bracket across one, and that's getting sum. So the same sum on the second student, third student, the present on the double click.
கார்னர் வச்சு நீங்கள் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா வந்துடும், இல்லை வந்து ட்ராக் பண்ணிங்கன்னா வந்துடும். ஓகே ரைட். அப்புறம் பர்சன்டேஜ், பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திஸ் இஸ் கால் 400க்கு எத்தனை மார்க். ஓகே, இப்போ 400க்குன்னா 100க்கு எவ்வளோ, அதான் பர்சன்டேஜ். அப்போ டிவைடட் பை 4னா யூ கெட்டிங் ஆன்சர். ஸோ ஹியர் யூ சம் ஆஃப் திஸ் இஸ் த டோட்டல் டிவைடட் பை 4, டோட்டல் டிவைடட் பை 4. ஸோ என்டர் எடுத்தீங்க அப்படின்னா யூ கெட்டிங் 76%. ஸோ இந்த இடத்துல இந்த கார்னரில் ஸ்கொயர் மார்க் இந்த இடத்துல வச்சு நீங்கள் மவுஸை கிளிக் பண்ணிட்டு ட்ராக் பண்ணிங்கன்னா யூ கெட்டிங் ரிசல்ட். ஓகே, ஸோ தென் ரிசல்ட், ரிசல்ட்னா பாஸ் ஆர் ஃபெயிலியா. ஓகே, இப்போ ரிசல்ட் வந்து பாஸ் ஆர் ஃபெயில், 35க்கு மேலே இருந்தது அப்படின்னா பாஸ், 35 கீழே இருந்தால் ஃபெயில், அதான் ரிசல்ட். அப்போ ரிசல்ட் கலக்கிற என்ன செய்யணும், ஈக்குவல் டு கொடுத்து நம்ம வந்து ஃபார்மில் இருக்கணும் இஃப். ஓகே, இஃப் இஃப் வந்து ஜே, இப்போ இப்போ வந்து இந்த இடத்துல வந்து ஜே, ஜே வந்து 6, இது வந்து ஜே, ஜேல 6. அப்போ வந்து இஃப் if if j 6 equal to, so this is called the j, it is 6, so in the adla vandu pass of fail anna vandha j 6 equal to pass, adha j 6 result enna seiyum appadina sorry and adla vandu nama if ella subject liyume nama enna seiyum 35 ku mela edukanum, so we are using that. அண்ட் ஒவ்வொரு சப்ஜெக்டும் எங்கே இருக்கு, இப்போ இது வந்து பி சிக்ஸ், பி சிக்ஸ், எஃப் சிக்ஸ், ஜி சிக்ஸ், ஜி சிக்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பி சிக்ஸ், பி சிக்ஸ் கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் டு 35. ஓகே, தென் கமா பிக்கு அப்புறம் என்ன, இ சிக்ஸ், இ சிக்ஸ் கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் டு 35 கமா, அடுத்து என்ன, எஃப் சிக்ஸ், எஃப் சிக்ஸ் கிரேட்டர் ஈக்குவல் டு 35 காமா, அதுக்கடுத்து ஜி சிக்ஸ், ஜி சிக்ஸ் கிரேட்டர் ஈக்குவல் டு 35. ஓகே, ஸோ இந்த கண்டிஷன் வந்து ட்ரூ அப்படின்னா எனக்கு ரிசல்ட் என்ன இருக்கணும், பாஸ். ஓகே, ஸோ டபுள் கோர்ஸில் கேப்பில் பிஏஎஸ்எஸ் பாஸ். The condition was the false of the na, you're getting answer fail. Okay, so double course reported. Close pending, you're getting answer. So it's a false. First of all, 89, 45, 80, 90, 35, and that's pass. So if you drag on the second student on the fail, because the English in the subject is 11 marks. So 11 marks of English is fail. Okay, so in the subject, you know, 35 marks merit. ரிசல்ட் வந்து நம்ம வந்து ப்ரொவைஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து கிளாஸ், ஃபர்ஸ்ட் கிளாஸா, செகண்ட் கிளாஸா, தேர்ட் கிளாஸா அப்படிங்கறத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸா செகண்ட், அப்போ வந்து என்ன செய்யறேன், இது வந்து கே இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம வந்து ஆன்சர் வரணும், ஃபர்ஸ்ட் கிளாஸா, செகண்ட் கிளாஸா, தேர்ட் கிளாஸா அப்படிங்கிறது. இப்போ வந்து இந்த இந்த செல்லுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கே சிக்ஸ், அந்த செல்லுக்கு பேர் அந்த கே சிக்ஸ் தான் எனக்கு ஆன்சர் வரும், அதாவது கே சிக்ஸ் தான் ஆன்சர் வரணும். பட் எதை டிபெண்ட் பண்ணிருக்கணும், இங்கே பாஸாக இருந்தால் தான் இங்கே வந்து என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக செகண்ட் கிளாஸாக வரும். இப்போ ஃபர்ஸ்ட் இது செக் தட்டு ஜே சிக்ஸ் வந்து பாஸ் ஆர் ஃபெயிலாக செக் பண்ணணும். அப்போ என்ன செய்யணும், ஈக்குவல் டு ஜே சிக்ஸ், ஜே சிக்ஸ் என்ன இருக்கணும், ஈக்குவல் டு பாஸ்ன்னு சொல்லணும். பாஸாக இருந்தால், ஜே சிக்ஸ் ஈக்குவல் டு பாஸாக இருந்தால், ஓகே ஜே சிக்ஸ் வந்து பாஸாக இருந்தது அப்படின்னா அதுக்கு முன்னாடி டோட்டல், டோட்டல் இருக்குல்ல, டோட்டல் அதாவது பர்சன்டேஜ், பர்சன்டேஜ் வந்து ஐ, ஐ சிக்ஸ். ஸோ இப்போ ஐ சிக்ஸ் வந்து ஐ சிக்ஸ், ஐ சிக்ஸோட வேல்யூ, ஐ சிக்ஸோட வேல்யூ கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் டு, கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் டு 75, 75 அது 75க்கு மேலே இருந்தது அப்படின்னா அவருடைய மார்க் என்ன, தட் இஸ் மீன் பை distinction. So this thing sent. அப்படி இல்லை, கமா இஃப் அடுத்த கண்டிஷன், இஃப் ஐ சிக்ஸ் இஸ் கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் டு 60, 60 இருந்தது அப்படின்னா என்ன பண்ணும், கமா இட்ஸ் அ ஃபர்ஸ்ட் கிளாஸ், எஸ்ஐஆர் எஸ்டி ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஓகே,
if I6 greater than or equal to 50, greater than or equal to 50, 50 ஆ இருந்தது அப்படின்னா செகண்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ் இல்ல கண்டிஷன். if I 6 greater than or equal to 35 இருந்தால் just என்ன pass, just pass சொல்லுங்க, just pass. So everything is completed, so close the bracket. 1 2 3 4, in a fourth condition to get. அப்படி இல்ல அப்படின்னா condition false. Okay, close that. We are entering it. We are getting answer first in the distinction because 75% in error. Okay, this will come to pass. The second again, now we are not sure on the second it will fail. For the second it will fail. And the result is fail. And the third one, the third one, the percentage is 94.75. So that person is also called distinction. Okay. ஸோ எனிபடி ஹாவ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 60க்கு மேலே இருக்கான்னு வச்சுக்கோங்க. ஒரு வாரத்தில் 60 எல்லாத்தையும் 60 60 போடுவோம். 60 60 60 60, அப்போ உங்களுக்கு டோட்டல் கால்குலேட் பண்ணும்போது 240. ஸோ பர்சன்டேஜ் வந்து 60. ஸோ ரிசல்ட் வந்து பாஸ் ஆகிடும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா. இப்போ 50க்கு மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோ. ஸோ எல்லா சப்ஜெக்ட்லையும் 50 50 50, ஏன்னா அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறது நம்ம செக் பண்ணுறோம் வேறு இல்லை. ஸோ 50 இப்போ வந்து நான் டோட்டல் கொடுத்து ஆன்சர் பாருங்கள். ஸோ செகண்ட் கிளாஸ். ஓகே, இப்போ எல்லாமே 35 எடுத்திருக்காரு ஒரு கேண்டிடேட். ஒரு கேண்டிடேட் வந்து எல்லா சப்ஜெக்ட்டும் 35 35 35 35. ஸோ கெட்டிங் ஆன்சர் ஃபார் பாஸ், ஜஸ்ட் பாஸ். So you are checking the all classes. So fail, first class, second class, distinction. Okay. This is the lab exercise. What is that? 11. So preparation of first semester student mark statement or student result using of Excel. Okay. Right. So go through this video. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னா எக்ஸசைஸ் 11 வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு. ஓகே, தேங்க்யூ.